மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. காஃபி இன்னும் சரியாகல போல் இருக்க. ஆமா பிரபு, டைம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பார்த்தசாரதி கோயிலுக்கு தான் சர்வீஸ் போயிட்டு இருக்கா மாதாஜி. ஓ, சிந்திகாதன் செல்வன் பிரபு, ஆல் தி பெஸ்ட் பிரபு. சாரி ஜாயின் பண்ண முடியல. குரலை தெரிஞ்சாச்சு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பாலாஜியை கேட்டதா சொல்லுங்க பிரபு. சொல்றேன் மாதாஜி. அங்க போன உடனே நான் உங்களெல்லாம் மீட்டிங்ல உங்ககிட்ட எல்லாத்தையும் சொன்னேன் அப்படின்ட்டு சொல்லிடுறேன் மாதாஜி. விவேகானந்த பிரபு, தேங்க்யூ சோ மச் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். யூடியூப் லிங்க் ஷேர்ட். ஓகே, ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருதம் நரம் செய்வோ நரோத்மன் தேவிம் சரஸ்வதி வியாசம் ததோ ஜெகத் உதிரயே நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஷ்துகி. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராமே ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிஎஸ்சி டிகிரினா என்னன்னு தெரியுமா? பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ். பட் இதுல நம்ம ஸ்பிரிச்சுவல் சயின்ஸ்ல என்ன? பிஏனா பகவத்கீதா, எஸ்னா ஸ்ரீமத் பாகவதம், சினா சைத்தன்ய சரிதாமிர்தம், அதான் பிஎஸ்சி. ஓகே. சோ இப்ப பகவத்கீதா அப்புறம் ஸ்ரீமத் பாகவதம் அப்புறம் சைத்தன்யான்னு யார் சொல்றா? அன்மியூட் பண்ணி பேசலாம். யார் சொல்றா? பிரபுபாதாவா? சரி, பட் பிரபுபாதா எப்பவுமே சொல்லுவாரு, நான் சொன்னா எதுக்கு எல்லாருக்கும் ப்ரூஃப் இருக்கணும். சோ எதுக்கோசரம் சைத்தன்ய மகாபிரபு சைத்தன்ய மகாபிரபு சொன்னாலும் நம்ம ப்ரூஃப் கேட்போமே. கிருஷ்ணரே சொன்னா அவரே சொல்லுவாரா? நம்ம ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு எல்லாருக்கும் ப்ரூஃப் வேணும். சோ அதனால என்ன ப்ரூஃப்? யாராவது கேட்பாங்கல்ல, ஏன் நான் சைத்தன்யா ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு. பகவத்கீதை பகவான் சொன்னது மாதாஜி. வெரி நைஸ், கரெக்ட். அப்புறம் பாகவதம் இவர் வியாசர் அதாவது பகவானை பற்றி வியாசர் சொன்னது. சைத்தன்ய கவிராஜ் சொல்றது, கவிராஜ் கோஸ்வாமி அவரை பத்தி பாடுறது சொல்றது. மாதாஜி மாதாஜி பேசிக்ல இருந்து படிச்சுட்டு வரணும் இல்ல மாதாஜி? ஃபர்ஸ்ட் பேசிக் பகவத்கீதா அதை தெரிஞ்சிட்டா அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்து படிக்க. ரெண்டும் தெரிஞ்சாதான் இதை படிக்க முடியும் மாதாஜி. ஏபிசிடி படிச்சுட்டு தானே மாதாஜி. ஆமா, ஃபண்டமெண்டல் இல்லாம பேசிக் இல்லாம ஒண்ணும் போக முடியாது. நாங்கெல்லாம் ஸ்பெஷல் கேட்டகரி, டைரக்டா அங்க போவேன். யாராவது ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்பதான் அவரை பத்தி தெரியும். ரெண்டாவது பகவானுடைய ரூபம் ஸ்ரீமத் பாகவதம், மூணாவது பக்திக்காக நம்ம சைத்தன்யம் படிக்கிறோம் மாதாஜி. ஓகே, நீங்க சொன்ன ஆன்சர்ஸ் எல்லாமே கரெக்ட். பட் எப்படி லாஜிக் கனெக்ட் ஆகுது அப்படின்னு நம்மளுக்கு எங்கேயோ தோணும் இல்லையா? ஏதோ சொல்றாங்க நம்மளும் கன்வின்ஸ் ஆயிட்டோம் அப்படின்னு இருக்க கூடாது. ஏன் சொல்றாங்க, நம்ம ஏன் கன்வின்ஸ் ஆறோம்? சோ எல்லாருக்கும் ஸ்டார்டிங் கேள்வி. லெவல் 1 and 2 ஸ்டூடெண்ட்ஸ் ஒண்டி ஆன்சர் பண்ணுவீங்க. லெவல் 1 and 2 நம்ம பகவத்கீதால லாஸ்ட் கிருஷ்ணர் கொடுக்கிற லாஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன? ஒன்லி 1 and 2 மறுபடியும் விட்டுட்டு என்கிட்ட நீங்க சரணடைஞ்சிடு, அப்படிதான் லாஸ்டா சொல்றேன். கரெக்ட். அது ஸ்லோகா யாருக்காவது ஞாபகம் இருக்கா? லெவல் 3 and 4 எத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ லாஸ்ட் அது சர்வதர்மம் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் பிரஜ. ஹரே கிருஷ்ணா, ஹரி போல். சர்வதர்மம் யார் சொன்னாங்க? சர்வதர்மம் பரித்யஜ்ய மல்லிகாசம் மாதாஜி. அண்ட் லெவல் 1 and 2ல யாரோ சொன்னாங்க. யாரு நம்ம பசங்க? சர்வதர்ம பரித்யாஜ மாமே சரணம் வஜா அஹாம் த்வாம் சர்வ மோக்ஷேபியோ மோக்ஷயிச்சாமி மா ஷ்ருணு. குயிக்கா யாராவது கேண்டோ 1 ஃபர்ஸ்ட் புக் தமிழ்ல எடுத்துட்டு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் கேண்டோவா மாதாஜி? ஃபர்ஸ்ட் கேண்டோ ஃபர்ஸ்ட் புக். ஃபர்ஸ்ட் கேண்டோ ஃபர்ஸ்ட் கேண்டோல எத்தனாவது அத்தியாயம் மாதாஜி? ஃபர்ஸ்ட் புக். ஓகே,
ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். முனிவர்களின் கேள்விகள். ஜன்மாதியஸ்ய மாதாஜி. நான் அது சொல்லவே இல்லையே, புக்கு தானே வச்சுக்க சொன்னேன். சொல்லுங்க. நான் இப்ப ஓபன் பண்றது இதுதான். யாருக்கிட்டையாவது பகவத்கீதா புக் இருந்தா தமிழ்ல ஓபன் பண்ணுங்க. 1. அது எதுல மாதாஜி? பகவத்கீதா 1.18.66. இதுதான் இப்ப பேசிட்டு இருக்கோம். 18ல பரித்யாஜ மாமேகம் சரணம் ரஜா அஹாம் த்வாம் சர்வ பாபேபியோ மோக்ஷ ஈக்ஷாமி மா ஷுச்சு. சோ இது என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு நான் சொல்லிடுறேன், அப்புறமா நம்ம படிக்கலாம். இந்த 3 புக்குக்கும் என்ன லிங்க்? ஏன்னா எல்லாமே சொல்றாங்க இதுக்கப்புறம் அதுக்கப்புறம், பட் ஏதாவது ஒரு லிங்க் இருக்கணும் இல்லையா, இதுக்கும் அதுக்கும். சோ அதனால பகவத்கீதா எண்டார இடத்துலதான் எண்டு கிருஷ்ணரோட இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்றத பார்க்கலாம். ஓகே, இந்த டாபிக் தான் நான் இன்னைக்கு எடுக்க போறேன். உங்க எல்லாருக்கும் ஓகே? என்ன லிங்க்னு பார்க்கலாம். சரியா? இப்ப 18.66 தமிழ் பகவத்கீதா புக் இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் படிக்க ஆரம்பிங்க. டிரான்ஸ்லேஷன்ல இருந்து பெர்ஃபெக்ட் எல்லாமே படிக்கட்டுமா மாதாஜி? எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்திர பார்த்தோ தனுர்தரக. ஹரே கிருஷ்ணா. யார் பேசுறாங்க? 6 தானே மாதாஜி? பிரேமா மாதாஜி. அகம் துவாம் சர்வ பாபேபியோ மோட்சயிஷ்யாமி மா ஷூசக. நான் சொன்னது எஸ், thank you so much. கரெக்ட், ஸ்கிரீன்ல இருக்கு. எல்லா விதமான தர்மங்களையும் திறந்து அது. எஸ், ஒரே ஒரு செகண்ட். நான் கேட்டது கடைசி இன்ஸ்ட்ரக்ஷன் கிருஷ்ணர் கொடுத்தாருன்னு. எத்திர யோகேஸ்வரோ கடைசி ஸ்லோகா. கேள்வி சரியா படிக்கலன்னா ஆன்சருக்கு மார்க் முட்டதான் வரும். பிரேமா ஆன்சர் தெரிஞ்சாலும் கேட்கணும் நம்ம. எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ. பிரேமா மாதாஜி கேக்குறீங்களா? கொஞ்சம் கேக்குறீங்களா? அது யார் சொன்னாங்க? எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணா பகவான் சொல்றாரு. இல்ல இல்ல, போய் படிச்சுட்டு வாங்க. சஞ்சயன் சொல்றாரு. என்னோட கேள்வி பேசிட்டு இருக்கேன். சஞ்சயன் தான் சொல்றேன். இல்ல நான் என்ன கேள்வி கேட்டேன்? யார் சொல்றாங்கன்னு கேட்டீங்க மாதாஜி. மன்னன் என்று கூறுகிறார். என்னோட கேள்வி என்ன? வாட் இஸ் மை क्वेश्चन? கிருஷ்ணா யார் சொல்றாங்க? எங்க எல்லாம் நான் இருக்கிறோம்னா அந்த இடத்துல அர்ஜுனனும் இருப்பான். மாதாஜி நான் கேட்ட கேள்வி என்ன? நீங்க சொல்ற பதிலே நீங்க சொல்றீங்க. பகவத்கீதா connection between the three. Connection between the three. and கிருஷ்ணர் கொடுத்த லாஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்னு கேட்டேன். அப்போ எல்லா தர்மங்களையும் விட்டுட்டு என்கிட்ட சரணடைங்கன்னு சொன்னாங்க. Thank you so much புஷ்பா மாதாஜி. சோ நான் என்ன சொல்றேன்னா கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி கவனமா கேளுங்க. ஆன்சர் சொல்றது இம்பார்ட்டன்ட் இல்ல, நம்ம கனெக்டிவிட்டி பாக்குறோம். ரைட்? ஓகே. கடைசி ஸ்லோகம் சொன்னது பட் எல்லாருமே சொன்னது கரெக்ட் தான். 18.66ல இதுதான் சொல்றாரு. ரைட்? சர்வ தர்மியாம் பரித்யாஜ மாமேகம் சரணம் ரஜா ஆம் தாம் சர்வ பாபேபியோ மோக்ஷா ஈக்ஷாமி மா சுச்சஹ. இதுல இருக்கிறவங்க படிங்க. டிரான்ஸ்லேஷன் அண்ட் பெர்ஃபெக்ட் அப்படியே படிச்சுட்டு போலாம். தர்மங்களையும் திறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாக. என் முன்னே எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதே. மாதாஜி படிங்க மாதாஜி. பரபிரம்மன், பரமாத்மா, வர்ணாசிரமம், சந்நியாசம், பற்றின்மை, மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்துதல், தியானம் என பலதரப்பட்ட அறிவையும் தர்மத்தையும் பகவான் விவரித்துள்ளார். பலதரப்பட்ட தர்மங்களை அவர் பல்வேறு வழிகளில் விளக்கினார். தற்போது பகவத்கீதையின் சுருக்கமாக அர்ஜுனன் தனக்கு விளக்கப்பட்ட அனைத்து முறைகளையும் துறந்து தன்னிடம் சரணடைந்தால் போதும் என்று கிருஷ்ணர் கூறுகின்றார். அந்த சரணாகதி அவனை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் காக்கும். ஏனெனில் இறைவன் தாமே அவனை பாதுகாப்பதாக சத்தியம் செய்கின்றார். எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுதலை பெற்றவன் மட்டுமே கிருஷ்ணரை வழிபடக்கூடும் என்று 7ஆம் அத்தியாயத்தில் கூறப்பட்டது. எனவே எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுபடாமல் தான் சரணாகதி முறையை மேற்கொள்ள முடியாது என்று ஒருவன் எண்ணலாம். அத்தகைய ஐயங்களை தெளிவாக்கும் பொருட்டு எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும்
ஒருவன் விடுபடாவிடினும் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் சரணடைதல் என்னும் எளிமையான முறையினால் அவன் தானாகவே விடுபட்டு விடுகிறான் என்று இங்கே கூறப்பட்டுள்ளது. பாவ விளைவுகளிலிருந்து தன்னை விடுதலை செய்து கொள்வதற்கு கடினமான முயற்சிகள் அவசியமில்லை. எல்லா உயிர்வாழிகளின் உன்னத இரட்சகர் கிருஷ்ணரே என்பதை ஒருவன் தயக்கமின்றி ஏற்றுக்கொள்ள வேண்டும். அன்புடனும் நம்பிக்கையுடனும் அவரிடம் சரணடைய வேண்டும். கிருஷ்ணரிடம் சரணடையும் முறை ஹரிபக்த விலாசத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது. ஆனுகூலஸ்ய சங்கல்ப பிராத்திகூலஸ்ய வர்ஜனம் ஷிஷ்ணிதி விஸ்வாசோ கோப்ருத்வே வர்ணம் ததா ஆத்ம நிஷேப கார்பண்யே ஷட்விதா சரணாகதீக. Thank you so much, Mathaji. Very, very clearly read, Padma Mathaji. Pushpa Mathaji, continue பண்றீங்களா accordingly தமிழ்ல? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணரிடம் சரணடையும் முறை ஹரிபக்தி விலாசத்தில் 11.676 விவரிக்கப்பட்டுள்ளது. அனுகூல்யஸ்ய சங்கல்ப பிராதிகூல்யஸ்ய வர்ஜனம் ரட்சிஷ்யதி விஸ்வசோ கோப்த்ருத்வே வரணம் ததா ஆத்மநிஷேப கார்பண்ய ஷட்விதா சரணாகதி. சரணாகதி என்றால் பகவானுடைய பக்தி தொண்டிற்கு இறுதியில் தன்னை வழிநடத்தக்கூடிய மத கொள்கைகளை ஒருவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சமூகத்தில் தன்னுடைய நிலைக்கு ஏற்ற குறிப்பிட்ட கடமையை ஒருவன் நிறைவேற்றலாம். இருப்பினும் அவன் தனது கடமையை செய்து கிருஷ்ண உணர்வின் நிலைக்கு வரமாட்டான் என்றால் அவனது செயல்கள் அனைத்தும் வீணாகி விடுகின்றன. கிருஷ்ண உணர்வில் பக்குவ நிலைக்கு ஒருவனை கொண்டு செல்லாத எதுவும் புறக்கணிக்கப்பட வேண்டும். எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா கஷ்டங்களில் இருந்தும் கிருஷ்ணர் தன்னை பாதுகாப்பார் என்பதில் உறுதியுடன் இருக்க வேண்டும். ஆத்மாவை உடலில் தக்க வைப்பதை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. கிருஷ்ணர் அதனை பார்த்து கொள்வார். தன்னை எப்போதும் ஆதரவற்றவனாகவும் தனது வாழ்வின் முன்னேற்றத்திற்கான ஒரே ஆதரவு கிருஷ்ணரே என்றும் அவன் நினைக்க வேண்டும். பூரண கிருஷ்ண உணர்வுடன் பகவானின் பக்தி தொண்டில் ஒருவன் தன்னை தீவிரமாக ஈடுபடுத்திக் கொண்ட உடனேயே அவன் ஜட இயற்கையின் எல்லா களங்கங்களில் இருந்தும் விடுபடுகின்றான். ஞானத்தை விருத்தி செய்தல், யோக முறையின்படி தியானம் செய்தல் முதலிய பற்பல தூய்மைப்படுத்தும் வழிகளும் தர்மங்களும் இருக்கின்றன. என்றாலும் கிருஷ்ணரிடம் சரணடைபவன் பல்வேறு முறைகளை மேற்கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. கிருஷ்ணரிடம் எளிமையாக சரணடைதல் அவனை தேவையற்ற கால விரயத்திலிருந்து காக்கும். இதன் மூலம் அவன் உடனடியாக எல்லா முன்னேற்றத்தையும் அடைந்து எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபடலாம். கிருஷ்ணரின் அழகான உருவத்தால் ஒருவன் கவரப்பட வேண்டும். அவரை எல்லாரையும் கவரக்கூடியவர் என்பதால் அவருக்கு கிருஷ்ணர் என்று பெயர். கிருஷ்ணருடைய அழகான வலிமை நிறைந்த சக்தி வாய்ந்த தரிசனத்தால் கவரப்படுபவன் மிகவும் அதிர்ஷ்டசாலி. பல்வேறு விதமான ஆன்மீகவாதிகள் இருக்கின்றனர். அவர்களில் சிலர் அருவ பிரம்மனின் தரிசனத்தில் பற்று கொண்டவர்கள். வேறு சிலர் பரமாத்மாவினால் கவரப்படுகின்றனர். ஆனால் பரமபுருஷ பகவானின் உருவத்தினால் கவரப்படுபவர்கள், அதிலும் சிறப்பாக பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரிடம் கவரப்படுபவர்கள் ஆன்மீகவாதிகளில் மிக மிக பக்குவமானவர்கள். வேறு விதமாக கூறினால் பூரண உணர்வுடன் கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு செய்வதே ஞானத்தின் மிக மிக ரகசியமான பகுதியும் முழு பகவத்கீதையின் சாராம்சமும் ஆகும். கர்ம யோகிகள், தத்துவ யோகிகள், அஷ்டாங்க யோகிகள், பக்தர்கள் ஆகிய அனைவரும் ஆன்மீகவாதிகள் என்று அறியப்படுகின்றனர். ஆனால் இவர்களில் மிக மிக சிறந்தவன் தூய பக்தன். பக்தனே, பயப்படாதே, தயங்காதே, கவலைப்படாதே என்று பொருள் தரும் மா சூஷ என்னும் குறிப்பிட்ட சொற்கள் மிகவும் முக்கியமானவை. எல்லா விதமான மத நெறிகளையும் துறந்து கிருஷ்ணரிடம் மட்டும் சரணடைவது எவ்வாறு என்று ஒருவன் குழம்பலாம். ஆனால் அத்தகு கவலைக்கு அவசியமே இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. முடிச்சிட்டீங்களா? இன்னும் ஒரு பேரா இருக்கா மாதாஜி தமிழ்ல? அவ்வளவுதான் மாதாஜி, அவ்வளவுதான் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. மாதாஜி இன்னும் படிக்க நிறைய இருக்கு இன்னைக்கு, டோன்ட் வரி. சோ இப்போ இதுல கிளியரா தெரியுது, நம்ம கிருஷ்ணர் சொல்றாரு, நீ சர்வ தர்மியம் பரித்தியாக மாம் ஏகம் சரணம். சோ நீ என்னெல்லாம் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தியோ, நீ
என்ன சரண்டர் ஆகுன்னு. எல்லாருக்குமே தெரியும் பாவக்கால் எல்லாம் முடிஞ்ச உடனே நம்ம அங்க போவோம். ஆனா அது முடியுமா? முடியவே முடியாது. ஏதாவது ஒரு பாவம் பண்ணுவோம். சந்நியாசம் எதுவுமே பண்ணலனாலும் நம்ம வந்து அகர்மாவா இருக்க முடியாது. ஏன்னா நான் எதுவுமே பண்ண மாட்டேன்னு கம்முன்னு போய் உட்காந்தோம், நம்ம சுவாசிக்கும் காற்றுல கூட நம்ம வந்து ஏதாவது ஒண்ணு இன்லேட் பண்ணுவோம், ரைட்? அதுல ஒரு பூச்சி போகும், அந்த மாதிரி எல்லாம் ஆகும். நம்ம நடக்கிற பாதையில கூட நமக்கு தெரியாத வைரஸஸ் எல்லாம் இருக்கு. தெரிஞ்ச எறும்பு கப்பாம்பூச்சி எல்லாம் கூட நம்ம வச்சுட்டு தான் போவோம், அது வேற. சோ அதனால ஏன் சொல்றேன்னா, இதுதான் நம்ம கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு. இதுதான் அவர் கொடுத்த லாஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன். சோ இது பகவத்கீதால. இப்போ ஸ்ரீமத் பாகவதம் புக் வச்சிருக்கிறவங்க எல்லாரும் ஓப்பன் புக் ரொம்ப ஆசைப்பட்டீங்க இல்லையா? மெயினா புஷ்ப மாதாஜி, பிரேம மாதாஜி, நீங்க எல்லாம் தானே ஓப்பன் புக்னு கேட்டுட்டு இருக்கீங்க. ஓப்பன் புக் இதோட கண்டினியூவேஷன் ஸ்ரீமத் பாகவதம்ல ஃபர்ஸ்ட் கேண்டோல ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருக்கு. சோ இதோட லிங்க் உங்களுக்கு 2 நிமிஷம் டைம் கொடுக்குறேன், கண்டுபிடிங்க. நான் எங்கெல்லாம் இருக்கேனோ அங்க வந்து அதை எடுத்துக்கிறேன். எடுங்க. கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்காரோ. ஸ்லோகா நம்பர் சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி ஸ்லோகா நம்பர் 78. 78 எப்படி இருக்கும்? ஸ்ரீமத் பாகவதம் பேசிட்டு அதுல முடிக்கிறார் மாதாஜி. முடிச்சிட்டு இங்க வந்து எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் தான் கொடுப்பேன். இங்க என்ன சொல்றாருன்னா, மேடம் எந்த புக்கு மேடம்? பாகவதம் 35வது பதம் தானே மாதாஜி? இல்ல, ஜன்மாதியஸ்ய அதுதானே. இங்க முடிச்சிட்டு இங்க தொடக்கம் தானே கேக்குறீங்க மாதாஜி? மாதாஜி பேஜ்ல என்ன இருக்கு, ஃபர்ஸ்ட் பேஜ்ல என்ன இருக்குன்னு சொன்னா அது ஃபர்ஸ்ட் எல்கேஜி குழந்தை கூட சொல்லும். அது இது இல்ல மாதாஜி, அதுதானே கேக்குறேன். இல்ல நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க சொன்னது சரி தப்பு சொல்ல. அதுவும் அந்த எல்கேஜி உங்களை எல்லாருக்கும் ஓப்பன் புக்கா நான் அது கொடுக்க மாட்டேன். அண்ட் 2வது பிரேம மாதாஜி, நீங்க அந்த 78வது ஸ்லோகாவை கொஞ்சம் விடுங்க. நாங்க 66வது ஸ்லோகா பத்தி பேசிட்டு இருக்கோம். சோ இதுதான் ஸ்லோகம். இதோட கண்டினியூஷன் தான் ஸ்ரீமத் பாகவதம். மாதாஜி 66 தானே லாஸ்ட். அவருடைய ஸ்லோகம் வந்து 66 லாஸ்ட் இல்ல அது, பட் அதுதான் அவர் கொடுக்கிற லாஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன். ஆமா. அதோட கண்டினியூவேஷன் ஸ்ரீமத் பாகவதம்ல எங்க இருக்கு? ஓபன் பண்ணிக்கோங்க, செக் பண்ணிட்டு சொல்லுங்க. 2 minutes. மாதாஜி கொஞ்சம் டைம் கொடுங்க. மாதாஜி 11வது பதத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, பல வகையான சாஸ்திரங்களில் பல வகையான நம்பர் 11வது பதம் மாதாஜி. அதுல 11th canto 1வது அத்தியாயம் தானே சொன்னீங்க? இல்ல நான் கேக்குறேன் உங்ககிட்ட, நீங்க சொல்றது. காண்டம் 1 அத்தியாயம் 1ல பதம் 11ல என்ன சொல்றாருன்னா, பல வகையான சாஸ்திரங்களில் பல வகையான கடமைகள் விதிக்கப்பட்டு உள்ளன. அவற்றின் பல்வேறு பிரிவுகளையும் பல ஆண்டுகளுக்கு பிறகுதான் கற்றறிய முடியும். எனவே ஓ முனிவரே, தயவு செய்து இவ்வெல்லா சாஸ்திரங்களில் இருந்தும் சாராம்சத்தை தேர்ந்தெடுத்து அனைத்து ஜீவராசிகளின் நன்மைக்காகவும் தயவு கூர்ந்து அதை விளக்குங்கள். இத்தகைய உபதேசங்களால் அவர்களுடைய இதயங்கள் பூரணமாக திருப்தி அடையும். 81ஆம் பக்கம். வெரி நைஸ் ட்ரை புஷ்பா மாதாஜி, வெரி நைஸ் ட்ரை. பட் இது வந்து என்னத்தை பத்தி சொல்றாங்க? இது வந்து சாஸ்திரங்கள் பத்தி இருக்கு, சாஸ்திரங்களை பற்றி சொல்றாங்க. வெரி நைஸ், குட் ட்ரை, வெரி வெரி க்ளோஸ் ட்ரை. பட் இதுக்கு வெரி வெரி குட் வொர்க், எஃபர்ட், வெரி ப்ரவுட், வெரி க்ளோஸ். நம்ம வந்து நம்ம என்ன பேசுறோம்? நம்ம வந்து சர்வ தர்மத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம், ரைட்? தர்மம்னா எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? தர்மம்னா என்ன? என்ன மாதிரி தர்மம்னா என்ன? அவரவருக்கு உள்ள கடமை, அவரவருடைய கடமை மாதாஜி. அப்போ புஷ்ப மாதாஜி கடமை என்ன? அவங்களுக்கான கடமை, அவங்க என்னென்ன செய்யணும். அப்போ உங்க கடமை என்ன? எனக்கான கடமை, நான் கர்ம வினையால ஏற்பட்ட என்னுடைய கர்ம வினையால் ஏற்பட்ட என்னுடைய நம்மளோட கடமை என்ன? செயல்கள். நம்மளோட கடமை பக்தி தொண்டு செய்யறது, நம்மளுடைய பக்தி தொண்டு செய்யறது. ஓகே, சோ தர்மானா ஒரு நேச்சுரல் குவாலிட்டி. உப்புனா எப்படி சொல்றீங்க? அவங்களுடைய சொரூப நிலை மாதாஜி, சொரூப நிலை. இப்ப வந்து சில்லி மிளகா அப்படின்னா காரமா தான் இருக்கணும், அதுதான் அதோட இயல்பு. சோ ஆக்சுவலா அதே மாதிரி நம்மனா ஆட்டோமேட்டிக்கா கிருஷ்ணரோட கனெக்ட் ஆகணும். இதுதான் நம்மளோட சொரூப நிலை, அதுதான் ஆக்சுவலா தர்மானா. அதை வந்து ரிலீஜியன்
அப்புறம் கொலை பண்ணி நம்ம வந்து நிறைய பேர் கொண்டு வந்துட்டோம் அதுக்கு, ரைட்? ஸோ சனாதனா தர்மானா ஒரிஜினல் தர்மா, சனாதனா எட்டர்னல், எப்பவுமே எல்லா காலத்திலும் இருக்கிற தர்மா அப்படின்னு. இல்ல நம்ம ரிலீஜன் அப்படின்னு டிரான்ஸ்லேட் பண்றது கரெக்டான வார்த்தை இல்லை. ஏன்னா ரிலீஜன் எடுத்தீங்கன்னா எது ஓல்டஸ்ட் ரிலீஜன் எடுத்தா நம்மளுக்கே கன்ஃபியூஷன். ஹிந்துயிசம்னு ஒருத்தவங்க சொல்லுவாங்க, அப்பனா ஹிந்துயிசம் ஓல்டஸ்ட், சில கிறிஸ்டியானிட்டி சொல்றாங்க, சரி ஓகே. ஆனா கிறிஸ்டியானிட்டி வந்து நம்ம 2023 இருக்கோம், அதுக்கு முன்னாடியே இருந்துச்சு. முஸ்லிம் சொல்றாங்க இல்ல முஸ்லிம்ஸ் தான் ஃபர்ஸ்ட், அப்பனா இதுலயே கன்ஃபியூஷன் நமக்கு எது இல்லைன்னு. சோ அதனால சனாதனானா எப்பவுமே எட்டர்னலா இருக்கிறது நம்ம பாட்டு. இப்படி சொல்லலாமா மாதாஜி? எப்பவும் நித்தியமாக இருக்கக்கூடிய வாழ்க்கை முறை அப்படின்னு சொல்லலாமா? நித்தியமா இருக்கிறது, அதுதான் பாயிண்ட், அதுதான் சனாதனா, அதுதான் தர்மா. இப்போ கிளியரா புரிஞ்சிச்சு இல்லையா? சோ எல்லாத்தையும் விட்டுட்டு நீ என்கிட்ட சரண்டரான்னு சொல்றாரு கிருஷ்ணர். லிங்க் புஷ்ப மாதாஜி சொன்னது க்ளோஸ், பட் அது சாஸ்திரங்கள், நிறைய சாஸ்திரங்களை விட்டுட்டு ஒண்ணு ஃபாலோ பண்ணன்ற மாதிரி. நான் சொல்றது ஸ்பெசிபிக்கா இதுக்கு டைரக்ட் ஓபன் புக். இப்போ டிசைட் பண்ணுங்க, ஓபன் புக் என்னோட எக்ஸாம் வைக்கணுமா வேணாமான்னு. நான் வச்சா இப்படிதான் வைப்பேன். வைங்க மாதாஜி. மாதாஜி எல்லாம் படிப்போம், அப்பதான் ஒழுங்கா படிப்போம். சோ இப்போ புக் வச்சுக்கோங்க பிரேமா மாதாஜி. ஃபர்ஸ்ட் இப்போ புக்கை திறந்து கரெக்டா கெஸ் பண்ணுங்க. கெஸ் எல்லாம் இல்ல, படிச்சு சொல்லுங்க எது லிங்க் ஆகுதுன்னு. மாதாஜி எங்க லிங்க் புரியல மாதாஜி. புஷ்பா மாதாஜி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, நான் கேக்குறது என்ன. பிரேமா மாதாஜி டோட்டலி லாஸ்ட். அதாவது நம்ம இந்த கடைசி இது சொல்ல மாதாஜி, எல்லா தர்மங்களையும் துறந்து என்கிட்ட சரணடைதல் பற்றி தானே நம்ம பேசுறோம். ஆமா, எல்லா பாவ விளைவுகள்ல இருந்து நான் விடுவிக்கிறேன்னு சொன்னார்ல, அதுக்கு கனெக்டடா 66வது ஸ்லோகத்துக்கும் இதுல இருக்கக்கூடிய ஸ்லோகம் கோயின்சைட் ஆகும். அதானே மாதாஜி? அதோட தொடர்புடைய ஸ்லோகம் இங்க கேக்குறாங்க மாதாஜி. என்னை வந்து சரணடைன்னு முடிக்கிறாரு. இதுல என்ன இருக்குங்கிறாங்க ஏ மாதாஜி? அந்த அதுல இருக்க கடைசி இது இதுல முதல் வரணும், அப்படி இருக்கணும். நான் சொல்லல, அதனால பிரேமா மாதாஜி கடைசி எடுத்து கன்ஃபியூஸ் ஆறாங்க. அதோட கனெக்ஷன் ஆகணும், அதோட கனெக்ட் ஆகணும். மாதாஜி நீங்களே சொல்லிடுங்க மாதாஜி, ஆசையா சொல்லிடுவா, ரொம்ப கியூரியாசிட்டியா இருக்கு. ஓகே 1.1.2 1.1.2 धर्म प्रोजित कैतवोत्र परमो निर्माचराणां सतां विद्यां वातवासत्र वसु शिवादं तापत्रयोन्मूलनम् श्रीमद्भागवते महामुनिकृते किं वापनेरीश्वरा साध्यो हृदयवरुद्धात् पृथिवी शुश्रूषुभिस्तच्छनात्. என்ன மாதாஜி அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன், நீங்க சும்மா சொல்வீங்க அப்படின்வீங்க. அதனால இப்போ யார்கிட்ட எல்லாம் தமிழ் இருக்கோ ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஆல்ரெடி படிச்சவங்க வேண்டாம், படிக்கவே இல்லைன்றவங்க டிரான்ஸ்லேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்க. மாதாஜி நான் படிக்கவே இல்லை, நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க படிங்க. நானும் இந்த படிக்கல மாதாஜி. பிரேமா மாதாஜி அலௌட், நீங்க தான் ஃபர்ஸ்ட். சரி செகண்ட் படிங்க. டிரான்ஸ்லேஷன் அப்படியே கண்டினியூ பண்ணுங்க, யாரெல்லாம் படிக்கலையோ படிங்க. மொழிபெயர்ப்பு. பௌதீக நோக்கங்களை கொண்ட எல்லா மத சடங்குகளையும் முற்றிலும் விலக்கி பூரண இதய தூய்மை உடையவர்களான அந்த பக்தர்களால் புரிந்து கொள்ளக்கூடிய மிக உயர்ந்த உண்மையை இந்த பாகவத புராணம் விவரிக்கின்றது. எல்லோருடைய நன்மைக்காகவும் மாயையிலிருந்து பிரித்தறியப்படும் நிஜமான நிலையே பரம உண்மையாகும். அத்தகைய உண்மை மூவகை துன்பங்களை கலைந்தெறிய செய்கின்றது. மகா முனிவரான வியாச தேவரால் அவரது முதிர்ந்த நிலையில் தொகுக்கப்பட்டதான இந்த அழகிய பாகவதம் ஒன்று இறை உணர்வை உண்டாக்க போதுமானதாகும். வேறெந்த சாஸ்திரத்திற்கும் என்ன அவசியம் உள்ளது? பாகவதத்தின் செய்தியை ஒருவர் கவனத்துடனும் பணிவுடனும்
கேட்ட உடனேயே அறிவை பண்படுத்தும் இம்முறையினால் அவருடைய இதயத்திற்குள் பரமபுருஷர் நிலைநிறுத்தப்படுகின்றார். பொருளுரை. ஒரு நிமிஷம் மாதாஜி, தேங்க்யூ சோ மச். சோ கம்ப்ளீட்லி ரிஜெக்டிங் ஆல் ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டி, எல்லாத்தையும் விலக்கி, அதேதான் சர்வ தர்மியாம் பரித்தியாக, அதேதான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. புரிஞ்சுச்சா? தர்ம புரோஜித. சோ புரோஜிதனா ரிஜெக்ட், அதாவது எல்லாத்தையும் வந்து கம்ப்ளீட்டா அழிச்சிட்டு விட்டுட்டு அப்படின்னு. ரைட்? கைத்தவோ அப்படின்னா அந்த ஃப்ரூட்டிவ் இன்டென்ஷன், நம்மளுக்கு ஏதாவது லாபம் அப்படின்ற மனப்பான் மெட்டீரியல் போக ஸ்துதியோட இன்ட்ரெஸ்டோட பண்றதுதான் கைத்திரவோன்றது, அதை விடுறது. ரைட்? பரமனால உங்களுக்கு தெரியும். நிர்மாச்சரானம்னா 100% கண்டிப்பா நீங்க விடணும். நம்ம அன்னை அபிலாஷிதா சூன்யம் கம்ப்ளீட்டா விட்டுடணும். சதாம் அப்படின்னா நம்ம டிவோட்டிஸ். ரைட்? வேதியாம்னா புரிஞ்சுக்கிறது. வேதம், வேதித்தம், வேதோ எல்லாமே வந்து நாலேஜ் பத்தி தான் பேசுறது. வாஸ்தவம் எல்லாம் உங்களுக்கு தெரியும், உண்மை. ரைட்? சோ அதனால வந்து அதேதான் பாத்தீங்கன்னா சர்வ தர்மாம் பரித்தியாஜன்றதா இங்கேயும் தர்மா அப்படியே ஸ்டார்ட் ஆகுது, புரோஜித கைத்தர்வோ. சோ இதுதான் அதோட கண்டினியூவேஷன் லிங்க். இதோட பெர்ஃபெக்ட் லாங்கா இருக்கு, படிக்கணும்னா படிக்கலாம். நம்ம நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். மதம் என்பது 4 மிக முக்கியமான விஷயங்களாகிய புண்ணிய செயல்கள், பொருளாதார முன்னேற்றம், புலன்களின் திருப்தி மற்றும் இறுதியாக ஜட பிணைப்பிலிருந்து விடுதலை ஆகியவைகளை உள்ளடக்கியதாகும். மதப்பற்றற்ற வாழ்வு ஓர் அநாகரிகமான நிலையாகும். உண்மையில் எப்போது மதம் துவங்குகிறதோ அப்போதுதான் மனித வாழ்வும் துவங்குகின்றது. உண்ணுதல், உறங்குதல், பயப்படுதல் மற்றும் உடலுறவு கொள்ளுதல் ஆகியவை மிருக வாழ்வின் 4 அடிப்படை கொள்கைகளாகும். இவையெல்லாம் மிருகங்களுக்கும் மனிதர்களுக்கும் பொதுவானவையாகும். ஆனால் மதம் மனிதனுக்கென உள்ள தனிப்பட்ட கடமையாகும். மதமற்ற மனித வாழ்வு மிருக வாழ்வை விட மேலானதல்ல. ஆகவே தன்னுணர்வை நோக்கமாக கொண்டவையும் பகவானுடனான மனிதனின் நித்திய உணர்வை உணர்த்தக்கூடியவையுமான ஒரு சில மதங்கள் மனித சமூகங்களிடையே உள்ளன. தாழ்ந்த நிலையில் உள்ள மனித நாகரிகங்களில் ஜட இயற்கையை அடக்கி ஆளும் போட்டி எப்போதுமே இருந்து வருகிறது. அதாவது புலன்களை திருப்தி செய்வதற்காக தொடர்ந்து போட்டி இருந்து வருகிறது. இத்தகைய உணர்வால் உந்தப்படும் மனிதன் மதத்தை நோக்கி திரும்புகிறான். இவ்வாறாக அவன் பௌதிக லாபத்தை பெறுவதற்காக புண்ணிய செயல் அல்லது சமய கடமையை செய்கிறான். ஆனால் இத்தகைய பௌதிக லாபங்கள் வேறு வழிகளில் அடையப்படக்கூடுமானால் இம்மாதிரியான மதம் உதாசீனப்படுத்தப்படுகின்றது. இதுதான் நவீன நாகரிகத்தில் உள்ள சூழ்நிலையாகும். மனிதன் பொருளாதாரத்தில் முன்னேறி வருகிறான். எனவே தற்போது அவன் மதத்தில் அதிக ஆர்வம் உள்ளவனாய் இல்லை. தேவாலயங்களும் பள்ளிவாசல்களும் ஆலயங்களும் இப்போதெல்லாம் பெரும்பாலும் காலியாகவே உள்ளன. மனிதர்கள் தங்கள் முன்னோர்களால் எழுப்பப்பட்ட சமய இடங்களில் கருத்தை செலுத்துவதை விட தொழிற்சாலைகள், கடைகள் மற்றும் திரைப்படங்கள் போன்றவைகளில் அதுவும் ஆர்வம் காட்டுகின்றனர். மதம் பொருளாதார லாபத்துக்காகவே மேற்கொள்ளப்படுகிறது என்பதை இது உண்மையாக நிரூபிக்கிறது. புலன் திருப்திக்கு பணம் தேவைப்படுகிறது. ஒருவன் புலனின்ப வேட்கையில் அடிக்கடி தோல்வியுறும் போது அவன் முக்தி அடையும் வழியை பின்பற்றி பரமபுருஷரோடு ஒன்றாவதற்கு முயல்கிறான். இதனால் இந்நிலைகளிலெல்லாம் வெவ்வேறு வகையான புலன் இன்பங்களே ஆகும். வேதங்களில் மேலே குறிப்பிட்ட 4 செயல்கள் ஒழுங்கான முறையில் நியமிக்கப்பட்டுள்ளதால் மிதமிஞ்சிய புலனின்ப போட்டி ஏற்படாது. ஆனால் ஸ்ரீமத் பாகவதம் இவ்வெல்லா புண்ணிய செயல்களுக்கும் அப்பாற்பட்டதாகும். இது போட்டிக்குரிய புலனின்பத்திற்கு அப்பாற்பட்ட பகவானுடைய தூய பக்தர்களால் மட்டுமே புரிந்து கொள்ளக்கூடியதான தூய்மையுள்ள உன்னத இலக்கியமாகும். பௌதிக உலகில் மிருகத்துக்கிடையிலும் மனிதனுக்கிடையிலும் சமுதாயத்துக்கிடையிலும் தேசத்துக்கிடையிலும் தீவிரமான போட்டி நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பகவானின் பக்தர்கள் அத்தகைய போட்டிகளை கடந்து மேலே சென்று விடுகின்றனர். நித்தியமும் ஆனந்தமும் கொண்ட வாழ்வு இருக்கும் இடமான பரமபுருஷரிடம் திரும்பி செல்லும் பாதையில் அவர்கள் இருப்பதால் பௌதீகவாதிகளுடன் அவர்கள் போட்டியிடுவதில்லை. இத்தகைய ஆன்மீகிகள் தற்பெருமை இல்லாதவர்களும் இதய தூய்மை உள்ளவர்களும் ஆவார். ஜட உலகில் ஒவ்வொருவரும் மற்றவரிடம் பொறாமை கண்டவனாக இருக்கிறான்.
இதனால் போட்டி ஏற்படுகின்றது. ஆனால் பகவானின் ஆன்மீக பக்தர்கள் ஜட பொறாமையிலிருந்து விடுபட்டவர்கள் மட்டுமல்லாமல் பிறர் நலத்தில் அக்கறை கொண்டவர்களாகவும் உள்ளனர். மேலும் பகவானை மையமாக கொண்ட போட்டி பொறாமையற்ற சமூகத்தை ஏற்படுத்த அவர்கள் பாடுபடுகின்றனர். ஆனால் தற்போதைய பொது உடைமைவாதிகளின் போட்டியற்ற சமூகத்தை பற்றிய எண்ணம் செயற்கையானதாகும். ஏனெனில் பொது உடைமைவாத தேசத்தில் சர்வாதிகாரி பதவிக்கு போட்டி இருக்கின்றது. வேத கண்ணோட்டத்திலோ அல்லது பொதுவான மனித செயல்களின் கண்ணோட்டத்திலோ பார்த்தால் ஜடவாழ்வுக்கு அடிப்படையாக இருப்பது புலல் இன்பமே என்பது தெளிவாகும். வேதங்களில் 3 வழிகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஒன்று, பலநோக்கு செயல்களால் உயர் கிரகங்களுக்கு ஏற்றம் பெறுவது. அடுத்தது, சிறு தெய்வ வழிபாட்டால் தேவலோகங்களுக்கு ஏற்றம் பெறுவது. மற்றது பரபிரம்மத்தையும் அவரது அருவ நிலையையும் உணர்ந்து அவருடன் இரண்டர கலப்பது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அந்த பாரா முடிஞ்சா நிறுத்திடுங்க. மாதாஜி பாரா முடிச்ச உடனே நிறுத்திடுங்க எல்லாரும். இன்னும் கொஞ்சம் இருக்கு மாதாஜி. ஓகே ஓகே, எனக்கு ஃபாலோ பண்ண முடியாது. பரபிரம்மத்தின் அருவநிலை உயர்ந்ததல்ல, அருவநிலைக்கு மேல் பரமாத்மா நிலை உள்ளது. அதற்கு மேலாக பரபிரம்மம் அல்லது பகவானின் குறிப்பிடத்தக்க தோற்றம் இருக்கிறது. அவரது குறிப்பிடத்தக்க தோற்றத்தில் உள்ள பரபிரம்மத்தை பற்றிய தகவல்களை ஸ்ரீமத் பாகவதம் வழங்குகிறது. இது அருவவாத இலக்கியங்களையும் வேதங்களின் ஞான காண்ட பிரிவையும் விட மேலானதாகும். இது கர்ம காண்ட பிரிவையும் உபாசனா காண்ட பிரிவையும் விட இன்னும் மேலானதாகும். ஏனெனில் பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணரின் வழிபாட்டை இது சிபாரிசு செய்கின்றது. கர்ம காண்டத்திலும் அதிக புலனின்பம் தரும் ஸ்வர்கலோகங்களை அடைவதற்கான போட்டி உள்ளது. மேலும் இத்தகைய போட்டி ஞான காண்டத்திலும் உபாசனா காண்டத்திலும் கூட உள்ளது. எல்லா பிரிவுகளுக்கும் வேறாக அல்லது கருப்பொருளாக உள்ளவரான பரம உண்மையை ஸ்ரீமத் பாகவதம் இலக்காக கொண்டிருப்பதால் இது மற்ற அனைத்தையும் விட உயர்ந்ததாகும். ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து ஒருவர் கருப்பொருளை மட்டுமல்லாமல் அதன் பிரிவினைகளையும் கூட தெரிந்து கொள்ளலாம். கருப்பொருளாக இருப்பவர் பரபிரம்மமான பரம புருஷரே ஆவார். மற்றெல்லா தோற்றங்களும் அவருக்கு சம்பந்தம் உள்ள சக்தியின் வடிவங்களே ஆகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. முடிச்சிட்டீங்களா? ஏதாவது விட்டுருச்சுங்களா? இன்னும் நிறைய இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது நெக்ஸ்ட் கண்டினியூ பண்ணனும்னா ஒரு பக்கம் இருக்கு மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. ஹரே கிருஷ்ணா. எதுவும் கருப்பொருளில் இருந்து வேறானதல்ல. ஆனால் அதே சமயம் சக்திகள் கரும்பொருள்களில் இருந்து வேறுபற்றும் உள்ளன. இக்கருத்து முரணானதல்ல. ஜன்மாதி அஸ்யா என்ற சொல்லுடன் துவங்கும் வேதாந்த சூத்திரத்தில் இது இந்த ஒரே சமயத்தில் ஒன்றாகவும் வேறாகவும் உள்ள தத்துவத்தை ஸ்ரீமத் பாகவதம் ஒளிமறைவில்லாமல் வெளியிடுகிறது. மனக்கற்பனை செய்பவர்கள் சக்திதான் உயர்ந்தது என்பதை நிலைநாட்ட முயல்கின்றனர். ஆனால் பகவானின் சக்தியானது ஒரே சமயத்தில் பகவானுடைய ஒன்றானதாகவும் வேறாகவும் உள்ளது என்ற இந்த அறிவு அவர்களுக்கு அளிக்கப்படும் ஒரு விடையாகும். இந்த அறிவு உண்மையாக புரிந்து கொண்டால் அத்வைத கொள்கையிலும் தூவதை கொள்கையிலும் குறையுடையவை என்பதை ஒருவரால் காண முடியும். ஒரே சமயத்தில் ஒன்றானதும் வேறானதும் என்ற கருத்தை அடிப்படையாக கொண்டுள்ள உன்னத உணர்வை வளர்ப்பதால் அது ஒருவரை மூவகை துன்பங்களில் ஈடுபட்ட நிலைக்கு உடனே அழைத்துச் செல்கிறது. மூவகை துன்பங்களான 1 மனதாலும் உடலாலும் விளையும் துன்பம், 2 பிற ஜீவராசிகளால் சுமத்தப்படும் துன்பங்கள், 3 ஒருவரால் கட்டுப்படுத்த முடியாத இயற்கையின் கோர சம்பவங்களால் விளையும் துன்பங்கள். பரமபுருஷரிடம் பக்தன் சரணாகதி அடைவதில் இருந்து ஸ்ரீமத் பாகவதம் துவங்குகிறது. பக்திவன் ஒருவன் தான் பகவானுடன் ஒன்றானவை என்பதையும் அதே சமயம் அவரது நித்திய தொண்டன் என்பதையும் நன்கு உணர்ந்திருக்கிறான். காண்பதற்கெல்லாம் தானே எஜமானன் என்று ஒருவன் தவறாக எண்ணுவதால் வாழ்வின் மூலம் அம்மூவகை துன்பங்களின் கஷ்டத்துக்கு எப்போதும் அவன் ஆளாகிறான். ஆனால் பகவானின் தொண்டென்னும் தனது உண்மை நிலையை ஒருவன் அறிந்தவுடனே எல்லா துன்பங்களிலிருந்தும் அவன் விடுபடுகிறான். ஜீவராசி பௌதிக இயற்கையின் எஜமானனாக இருக்க முயலும் வரை பரமனின் தொண்டனான அவன் ஆவதற்கு வாய்ப்பே இல்லை. பகவானுக்கு செய்யும் தொண்டை தான் ஆன்மீகமானவன் என்ற தூய உணர்வுடன் செய்ய வேண்டும். தொண்டின் மூலமாக ஒருவன்
பௌதிக கடனில் இருந்து உடனாக விடுவிக்கப்படுகிறான். இதற்கும் மேலாக இந்த ஸ்ரீமத் பாகவதமானது வேதாந்த சூத்திரத்தின் மீதான சீல வியாசதேவரின் சொந்த விளக்கமாகும். இது நாரதரின் கருணையினால் தன் ஆன்மீக வாழ்வினின் முதிர்ந்த பருவத்தில் சீலவியாசரால் எழுதப்பட்டதாகும். சீலவியாச தேவர் பரமபுருஷரான நாராயணனின் அவதாரம் ஆவார். எனவே அவருடைய அதிகாரத்தை பற்றி கேள்விக்கு இடமே இல்லை. அவரது மட்டில்ல வேத இலக்கியங்களால் ஆசிரியராகவும் இருக்கின்றார். ஆயினும் மற்ற நூல்களை கைவிட்டு ஸ்ரீமத் பாகவதத்தை ஒருவர் கற்றுணர வேண்டும் என்று அவர் சிபார்சு செய்கிறார். மற்ற பிராணிகள் எல்லாம் ஒருவர் சிறு தெய்வப்பாட்டை செய்யக்கூடிய பல்வேறு முறைகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. ஆனால் பாகவதத்தில் பரமபுருஷர் மட்டுமே படுகிறார். பரமபுருஷர் மொத்த உடலாகவும் தேவர்கள் அல்லது உடலின் வெவ்வேறு பகுதிகளாகவும் உள்ளனர். இதன் காரணமாக ஒருவர் பரமபுருஷரை வழிபடுவதால் தேவர்கள் அவர் வழிபட வேண்டிய அவசியம் இல்லை. பக்தனின் இதயத்தில் பரமபுருஷர் உடனே உறுதியாக குடிக்கொண்டு விடுகின்றார். ஸ்ரீமத் பாகவதம் குறையிட்ட பிராணம் என்றும் மற்ற எல்லா பிராணங்களிலிருந்து இது வித்தியாசமானது என்று பகவான் ஸ்ரீ சைத்தன்யா மகாபிரபு கூறியிருக்கிறார். உன்னதமான இச்செய்தியும் பெறுவதற்கான தகுந்த முறை அடக்கத்துடன் இதை கேட்பதே ஆகும். சவால் விடும் மனோபாவம் இந்த உன்னத செய்தி உணர்வதற்காவது சுத்ருஷா என்னும் சொல் இங்கு விரிவான வழிகாட்டியாக உள்ளது. இந்த உன்னத செய்தியை கேட்பதற்கு ஒரு மிகவும் ஆவல் உள்ளவராக இருக்க வேண்டும். சிரத்தையுடன் கேட்க வேண்டும் என்ற விருப்பமே முதல் தகுதியாகும். அதிர்ஷ்டம் இல்லாதவர்கள் இந்த ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்பதற்கு சிறிதும் ஆர்வப்பட்டவராக உள்ளனர். இந்த முறை மிகவும் சுலபமானதுதான். ஆனால் இதை பிரயோகிப்பதுதான் சிரமம். அதிர்ஷ்டமற்றவர்களுக்கு பயனற்ற சமூக மற்றும் அரசியல் சம்பந்தமான உரையாடல்களை கேட்பதற்கு போதுமான நேரம் உண்டு. ஆனால் ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்பதற்காக ஒரு தள்ளுகிறார்கள். சில சமயங்களில் வருவாய்க்காக பாகவதம் செல்பவர்கள் காம இலக்கியமோ என்று பொருள்படும் வகையில் அதற்கு அர்த்தம் கற்பிக்கின்றனர். ஸ்ரீமத் பாகவதம் ஆரம்பத்தில் இருந்து கேட்கப்பட வேண்டியவையாகும். இலக்கியத்திற்கு கிரகிக்கக்கூடிய திறமை பெற்றவர்களாக பற்றி இஸ்லோகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒருவர் பல புண்ணிய கர்மங்களுக்கு பிறகு ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்பதற்கு தகுதியுள்ளவர் ஆகினர். ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்பதால் ஒருவரே புருஷரை அடைய முடியும் என்று மகாமுனிவரான வியாசதேவர் உறுதிமொழி கூறுகின்றார். வேதங்களில் விதிக்கப்பட்டுள்ள தன்னுரையின் வெவ்வேறு படிகளை பின்பற்ற வேண்டியதில்லை. இந்த செய்தியை ஏற்றுக்கொள்ள சம்மதிப்பதாலே ஒருவர் உடனே பரமஹம்சரின் நிலைக்கு உயர்த்தப்பட்டு விடுவார். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். எல்லாரும் நல்லா படிச்சீங்க. சோ கிளியரா புரிஞ்சுச்சா? சோ ஒரு பர்டிகுலர் பிலீஃப் பண்றது ரிலீஜன் ஒண்டி இல்ல, நிறைய தடவை நமக்குள்ளேயே இருக்கும். இது தேவர்களா இந்த தேவர் முக்கியமான்றது கூட முக்கியம் இல்ல. நிறைய தடவை நம்மளுக்கு நிறைய பிராக்டிஸ் கூட இருக்கும். ராவு காலம், யமகண்டம் காமனா சவுத்ல ஃபாலோ பண்றாங்க இல்லையா? இந்த நேரம் சரியில்லை. எங்க அப்பா கூட சொல்வாரு, என்ன மங்கள்வாரம், டியூஸ்டேக்கு என்ன சொல்லுங்க தமிழ்ல? செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை ஹிந்திலயும் தெலுங்குலயும் மங்கள்வாரம்னு சொல்லுவோம். ஓகே, மங்கள்வாரம்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப நல்ல நாள் அப்படின்னு. இப்போ ஆந்திரால எல்லாம் கல்யாணமே அன்னைக்கு பண்ணுவாங்க. தமிழ்நாடுல ரொம்ப அதெல்லாம் பார்ப்பாங்கல்ல அந்த நாள். இப்போ அது பண்ணணுமா பண்ணக்கூடாது? இப்போ தமிழ் பேசுறதால அது கெட்ட நாள் ஆயிடுமா, இல்ல தெலுங்கு பேசுறதால அது நல்ல நாள்? எல்லா நாளும் நல்ல நாள் தான். சோ பேசிக்கலி என்னன்னா ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. சோ அஸ்ட்ராலஜில சிலர் கொடுத்திருக்காங்க. அது இல்லங்க மாதாஜி, செவ்வாய்க்கிழமை கல்யாணம் பண்ணா பெண்ணை எப்படி மாமியார் வீட்டுக்கு அனுப்பத்தன்னு ஆலோசனை பண்ணுவாங்க மாதாஜி. மாதாஜி, வெட்னஸ்டே கல்யாணம் பண்ணா பொண்ணை இதெல்லாம் இருக்கு மாதாஜி. எங்களது தமிழ்நாடு மாதாஜி, அதாவது சொல்றேன். இல்ல நான் அதுதான் சொல்றேன். என்னன்னா எல்லாமே பரம்பரையா நம்ம ஃபாலோ பண்றது சில அஸ்ட்ராலஜிலயும் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த மாதிரி அஸ்ட்ராலஜி பாக்குறதுக்கு ஆளுகள் இப்ப இல்ல. ஒரு காலம் அந்த நேரத்தை குனிச்சு எந்த நேரத்துல கரெக்டா என்ன குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்த உடனே இந்த குழந்தைதான் பிறக்கும் அப்படின்வாங்க. கரெக்டா? சிலர் பார்த்து கூட சொல்லுவாங்க, வயிறு தெரியலன்னா பையனா இருப்பான், தெரிஞ்சா பொண்ணா இருப்பாங்க. கரெக்டா இல்லையா? கரெக்டா சொல்லுங்க. எனக்கு நான் 5 மாசத்துல வட்டியானம் போட்டேன்.
ஓகே, எனக்கு பொண்ணு குழந்தைதான் இருக்கு. சோ நீங்க அதுக்கு என்ன சொல்லுவீங்க? சோ எதுக்கு சொல்றேன்னா, இதெல்லாம் வந்து கரெக்ட் தான், இல்லைன்னு சொல்ல. பட் ஒரு ஆங்கிள், ஒரு ஷேப் எல்லாமே ஒரு கால்குலேஷன் தான். அந்த கால்குலேஷனை புரிஞ்சிக்கிற லெவலுக்கு இப்போ ஆளுங்க இல்லை. அதுதான். சோ அஸ்ட்ராலஜி தப்புன்னு சொல்ல முடியாது. சரியா பாக்குறதுக்கு ஆள் இல்ல. அது இல்ல. இப்போ நம்ம என்னன்னா, அதனால வந்து கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, எல்லாத்தையும் விட்டுடு. சோ இதுல வந்து தேவர்கள் எல்லாமே இருக்காங்க. இதுக்கு அர்த்தம் வந்து இருக்கிற தேவர்கள்லாம் தூக்கி போடுறேன்றது இல்ல. ஜோட்னானேய ஜோட்னாக அப்படின்னு. சோ எது பண்ணாலும் நம்ம கிருஷ்ணர் தான் மெயின்ன்றதை விட கிருஷ்ணர் தான் ஆதி, அதாவது அவதாரி என்றவர் கிருஷ்ணர் தான்ன்றத நம்ம கிளியரா புரிஞ்சுக்கிட்டு தப்பே இல்லை. ஆனா நம்ம வந்து ஆல் காட்ஸ் ஆர் ஒன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஆல் வைஃப்ஸ் ஆர் ஒன் அப்படின்னு சொன்னா ஒத்துப்பாங்களா? இல்ல ஆல் ஹஸ்பண்ட் சொன்னா ஒத்துப்பாங்களா? இல்ல இல்லையா? சோ ஆல் காட்ஸ், தேர் இஸ் ஒன்லி ஒன் காட். ஒரே ஒரு ஆண்டவன் தான் இருக்காருன்றது உண்மை. ஆனா எல்லா ஆண்டவனும் ஒண்ணுன்றது வந்து அர்த்தமே வேற, ரைட்? அதனால இப்போ வந்து இந்த ரெண்டுக்கு லிங்க் புரிஞ்சுச்சா? புரியுது மாதாஜி. பகவத்கீதா எண்ட் ஆறுது, அவரோட இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படியே கண்டினியூ ஆறதுதான் பாகவதம். சோ இப்போ அதனாலதான் இந்த லிங்க் எடுத்தேன். இப்போ அடுத்தது கண்டிப்பா நானே சொல்லிடுறேன், உங்களை சொல்ல போறதுல சைத்தன்யா சரிதாமிர்தாக்கு இப்போ வந்து எங்க இருக்குன்றத நான் வந்து லாஸ்ட் போலாம். பிரேமா மாதாஜி, உங்களோட மோஸ்ட் நீங்க வந்து எங்க போறீங்க? கடைசியில ஸ்ரீமத் பாகவதம்ல கடைசி ஃபர்ஸ்ட் கேண்டவா? லாஸ்ட் கேண்டா விடுங்க. ஆமா, லாஸ்ட் கேண்டோ, லாஸ்ட் பேஜ், லாஸ்ட் ஸ்லோகா. 12வது கேண்டோல 23வது ஸ்லோகா. தட் இஸ் 8000th ஸ்லோகா. தேட முடியலன்னா ஸ்கிரீன்ல ஷேர் பண்ணிருக்கேன். யாருமே படிக்கவே இல்லைன்றவங்க இதை படிக்கலாம். நான் இதை ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா. சங்கீர்த்தனம் யஸ்ய சர்வ பாப பிரநாசனம் பிராணமோ துக்க சாமனஸ் தமாமி ஹரிம் பரம். ஹரே கிருஷ்ணா. கண்டுபிடிக்கலன்னா நம்ம ஸ்கிரீன்ல ட்ரான்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். இதை படிக்கிறீங்களா? டிரான்ஸ்லேஷன் இது வரைக்கும் படிக்காதவங்க யாராவது? நான் படிக்கட்டுமா? படிங்க மாதாஜி. I offer my respectful obeisances unto the Supreme Lord Hari, the congratulations chanting, congregational chanting of whose holy names destroys all sinful reactions, and the offering of obeisances unto whom relieves us of all material suffering. But thus end the purpose of the humble servants of his divine grace, A.C. Bhakti Vedanta Swami Prabhupada, to the 12th canto, 20 screen. அது போற மாதிரி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம சர்வ தர்மாம் பரித்யாக எல்லாத்தையும் விட்டுடுன்னு சொன்னார் கிருஷ்ணர். ஓகே, சரண்டர். ஐயோ, எனக்கு பிரச்சனையே அதான் கிருஷ்ணா, நான் சரண்டரே ஆக மாட்டேனே, எனக்கே அதனாலதான் நீங்க வந்திருக்கேன், அதானே நம்ம பிரச்சனை. சரிப்பா, நான் உன்னை ஸ்ரீமத் பாகவதத்துக்கு வழிகாட்டுறேன். ஏன்னா நீங்க வந்து சொன்னீங்க, அர்ஜுனர் கேட்பாரு, ஏன்னா நீங்க நேருக்கு நேர் சொன்னீங்க. நான் எதை வச்சு கேட்பேன் அப்படின்னு கேட்டதுக்கு, சரிப்பா நான் தான் அர்ஜுனருக்கு சொன்ன மாதிரி உனக்கு ஸ்ரீமத் பாகவதத்துல நிறையவர்களோட கதைகளை சொல்றேன், அவங்களெல்லாம் ஃபாலோ பண்ணி ஏதாவது ஒரு 9 ஆப்ஷன்ஸ்ல ஏதாவது ஒண்ணு எடுத்து நீ சரண்டர் ஆகு. கிருஷ்ணா, அவ்வளவு ஈஸி இல்லை, நாங்கெல்லாம் சரண்டர் ஆறதுதான் எங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி நம்ம விடுறோம். சோ கடைசியில என்ன சொல்றாருன்னா, சரிப்பா நீங்க வந்து ஹரிக்கு கும்பிட்டுட்டு அவரோட ஹோலி நேம் வந்து பண்ணா இந்த பாவ கணக்குகள் எல்லாம் தீரும். சரண்டர் ஆறதால பாவ கணக்குகள் தீரும். ஆனா நான் சரண்டர் ஆக மாட்டேனே, அப்ப எப்படி பாவ கணக்குகள் தீரும்? அப்பனா நீ வந்து என்னோட பேர் ஹரி என்ற பேரை சொல்லு. நாம சங்கீர்த்தன் யஸ்யா அதை பண்ணீங்கன்னா, அதாவது நாம சங்கீர்த்தனா காங்கிரிகேஷனல் சாண்டிங், அதாவது சாண்டிங் பண்ணீங்கன்னா சர்வ பாப்பம் எல்லாமே வந்து பிரணசனம், சர்வ நாசனம் ஆயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வந்து என்னன்னா, துக்க எல்லா சோகங்கள் எல்லாமே வந்து அதுக்கு பவர் இருக்கு, அதுக்கு நான் நமஸ்காரம் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றதுல ஸ்ரீமத் பாகவதம் முடியுது. அந்த முடிவுல ஆரம்பிக்கிறது தான் சைத்தன்யா சரிதாமிர்தா. ஏன்னா சைத்தன்யா வந்து இறங்குறாரு, நீ சரண்டர் எல்லாம் வேணாம், சரண்டர் சொல்றதெல்லாம் எவ்வளவு கஷ்டம்னு நான் அந்த லோகத்திலேயே பார்த்துட்டேன்,
மறுபடியும் நீ வந்து கம்முன்னு வாயை திறந்து சாண்டிங் பீட் எடுத்து சாண்ட் பண்ணு. அதுவே நான் வந்து ஒரு ரவுண்ட் பண்றதுக்கு ராதிகா மாதிரி ஆளுங்க எல்லாம் 2 மாசம் திங்க் பண்ணிட்டு ஜபமாலையே எடுத்தாங்க. கொஞ்சம் வந்து எடுத்து ஒரு 16 ரவுண்டாவது சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி சைத்தன்யா மகாபிரபு, ஆக்சுவலா அவர் 16 ரவுண்ட் சொல்ல, அவரு சர்வா எப்பவுமே கிருஷ்ணர் பேரை சொல்லி அப்படின்னு கிருஷ்ண பிரேமையை காட்டுறதுக்கு வந்தவர் தான் சைத்தன்யா. சோ இதோட கண்டினியூஷன் சைத்தன்யா சரிதாமிருதால பகவத்கீதை முடிவு பாகவதம், பாகவதத்தோட முடிவு வந்து தொடக்கம் வந்து சைத்தன்ய மகாபிரபு, சைத்தன்யா சரிதாமிருதம். அதுதான் இந்த ஸ்லோகம். இது குட்டி தெரியும், படிக்கலன்னா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. பஞ்சதாத்வகம் ஹரே கிருஷ்ணா. பஞ்சதாத்வாத்மகம் கிருஷ்ணம் பக்தரூபஸ்வரூபகம் பக்தவதார பக்தாக்கியம் நமாமி பக்த சாக்திகம். ஹரே கிருஷ்ணா. இந்த குட்டி தான் படிங்க. Translation. Sorry, I offer my obeisances. வாசுதேவ மாதாஜி. இல்ல அவங்க படிக்கலன்னு நினைக்கிறேன் மாதாஜி. படிங்க. இல்ல மாதாஜி, அது வரல, இந்த இதுல சரியா வரல. சரி, புஷ்பா மாதாஜி படிங்க. I offer my obeisances unto the Supreme Lord Krishna, who is non-different from his features as a devotee, devotional incarnation, devotional manifestation, pure devotee, and devotional energy. Thank you so much மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன மாதாஜி அப்படின்றீங்களே, இப்ப வந்து பஞ்ச தத்துவகம், தத்துவம்னா உண்மை. சோ 5 உண்மைகளா வராரு. என்னவா ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்றாரு அவரு. பக்த ரூபம் யாரு? பக்தரோட ரூபத்திலேயே வர்றது சைத்தன்யா. கிருஷ்ண ரூபம், கிருஷ்ணர் பக்த ரூபரா வராரு, அதுதான் பக்த ரூபம். ஸ்வரூபகம் நித்யானந்தா, அவரோட ரூபத்திலேயே அவரோட ஸ்வரூபம் தான் பல்ராம், ரைட்? அவரோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பான்ஷன் ஸ்வரூபகம் பல்ராம். பக்த அவதாரம் அத்வைத ஆச்சாரியா அவதாரம் இல்லையா, விஷ்ணு அவதாரம். சோ பக்த அவதாரம். பக்தாக்கியம், அதாவது பக்தியில பீட்டே பண்ண முடியாது யாரு? நாரத முனி, ஸ்ரீவாத்சா ஆச்சாரியா. நமாமி, எல்லாருக்கும் நமஸ்காரம் பண்றேன். அப்புறம் சக்திகம்ன்றது வந்து ராதாராணி, சக்தியா. சோ 5 மறுபடியும் ரிப்பீட் பண்றேன். பக்த ரூபம் வந்து நம்ம சைத்தன்யா, சாரி கரெக்ட், பக்த ரூபம் சைத்தன்யா. ஸ்வரூபம் வந்து நித்யானந்தா, அதாவது அவரோட ஸ்வரூபம், அவருக்கும் இவருக்கும் வேற வித்தியாசம் இல்லை. பக்த அவதாரம்ன்றது அத்வைத ஆச்சாரியா. பக்தாக்கியம்ன்றது வந்து பக்தியிலேயே மிகப்பெரிய, டோட்டலி பக்தியில வந்து டிவோட்டி இன்கார்னேஷன், அது வந்து நம்ம நாரத முனி. அண்ட் நம்ம அதுதான் நாரதர் தான் ஸ்ரீவாத்சாவா வராது. அண்ட் சக்திகம்ன்றது நம்ம ராதாராணி. சோ இதுதான் அந்த பஞ்ச தத்துவான்றது சைத்தன்யாக்கு லிங்க் ஆகுது. இவர் எதுக்கு வராருன்னா நம்மளுக்கு நாம சங்கீர்த்தன் கொடுக்கறதுக்கு. சோ இதுதான் ஒண்ணுல இருந்து இன்னொன்னு லிங்க் ஆற ஒரு கனெக்ஷன். மாதாஜி இத இன்னொரு தடவை அதுல போட்டுறீங்களா மாதாஜி? டிவோஷனல் அத கொஞ்சம் இன்னொரு போட்டுருங்க மாதாஜி. ஆமா, அப்புறம் சரியா புரியும். அதாவது டிவோட்டி, டிவோஷனல் இன்கார்னேஷன், பக்த ரூபம், ஸ்வரூபகம், பக்த அவதாரம், இன்னொன்னு என்னன்னு தெரியல. சிம்பிள். பஞ்ச அவதாரம் 5 பேரு. கொஞ்சம் நிதானமா சொல்லுங்க மாதாஜி. இல்ல பஞ்ச ஆனா 5. ஓகே. சோ ஃபர்ஸ்ட் பக்த ரூபம் யாரு? சைத்தன்ய பிரபு. அப்புறம் ஸ்வரூபம் பல்ராம். அது யாரு? பல்ராம். பக்த அவதாரம் நாரதர். அவதாரம். அவதாரம் என்னாலே அப்படியே ஒரிஜினல் எடிஷன். பக்தாக்கியம் கடைசி சொன்னீங்க மாதாஜி. பக்தாக்கியம் பக்தாக்கியம்னா என்ன மாதாஜி? டிவோட்டி. ஓகே ஓகே, பியூர் டிவோட்டி. பியூர் டிவோட்டி. சக்தி. சக்தி ஆதாரம். டிவோஷனல் எனர்ஜி. டிவோஷனல் எனர்ஜி, சக்தி, எப்படி வேணா நம்ம அந்த 5 வந்து தான் பஞ்ச தத்துவம் அப்படின்னு.
ஸோ இப்போ வந்து இந்த 5 வந்து நினைச்சு பாருங்க, ஃபுல் பவர் டீம் இறங்கி வந்திருக்காங்க. எவ்வளோ பவர்ஃபுல்லான காம்பினேஷன்ஸ்ல எல்லாம் இறங்கி வந்திருக்காங்க, ரைட்? இதை பார்க்கறதுக்கு நம்ம மீண்டும் டெய்லி 4 மணிக்கு மீட் பண்ணலாம். பட் இதோட சிக்னிஃபிகன்ஸ் தெரியலான்னு சொல்லிட்டு தான் நான் இன்னைக்கு இந்த காலையில இந்த கொஞ்சம் பாகவதம்க்கு இதுக்கு எல்லாத்துக்குமே லிங்க் கொடுத்தேன். எப்படி பாகவதம் சென்டர் பாயிண்ட்ல இருக்கு, பகவத்கீதா ஃபர்ஸ்ட் அண்ட் சைத்தன்யா சரிதாமிருதா, இதுக்கு எல்லாமே லிங்க் ஆகுது. சரிங்களா? கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டோம். சைத்தன்யத்துக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்களே நான் நினைச்சேன் மத்தாஜி முதல்ல. இப்ப கிளியர் ஆச்சு. படிச்சீங்களா? அதுக்கு அவ்வளவு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்களே அப்படின்னு நினைச்சேன் மத்தாஜி. சைத்தன்யர் வந்து பக்த என்ன மத்தாஜி? பக்தாக்கியம். சைத்தன்யா பக்த நாரதர் பக்த ரூபம். ஆமா. சைத்தன்யர் பக்தர். படிச்சீங்களா இல்ல நீங்களே கண்டுபிடிச்சீங்களா மாதாஜி? அனலைஸ் பண்றாங்க மாதாஜி, கண்டுபிடிக்க. சைத்தன்யா சரிதாமிருதால இருக்கு மாதாஜி. இது மாதாஜி அத கேட்கல, பிஎஸ்சி அத சொன்னேன். பிஎஸ்சி அது என்ன மாதாஜி? சைத்தன்யா சரிதாமிருதா ஸ்லோகத்துல இருக்கிற அந்த ஸ்லோகம் தான் ஷேர் பண்ணேன் நான் ஸ்கிரீன். பிஎஸ்சி அது என்ன மாதாஜி? பிஎஸ்சி பகவத்கீதா, எஸ் வந்து ஸ்ரீமத் பாகவதம். அதான் மாதாஜி, அததான் கேக்குறேன். நீங்களே தான் கண்டுபிடிச்சீங்களா இல்ல இது படிச்சீங்களா? நான் எனக்கு மூளை எல்லாம் இல்ல மாதாஜி, எங்கேயாவது கேள்விப்பட்டதை தான் நான் சொன்னேன். நான் அப்படி இருந்து சொல்லிட்டு இருக்கேன், பால் வந்துட்டா நான் என்ன பண்ணேன் மாதாஜி? வெளியில தன்னடக்கத்தை சொல்லுது. நீங்க வேற, நிஜமாவே எனக்கு மூளை குறைச்சல் தான், மெமரி தான் ஜாஸ்தி, தன்னடக்கம்லாம் மாதிரி இருக்கு மாதாஜி. எங்களுக்கு இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு இருக்கு இப்போ கிருஷ்ணர்னால. ஸோ அண்ட் டிவோட்டி அசோசியேஷன் ஆனாலே எப்படி நீங்க எல்லாம் கேள்வி கேட்பீங்களே, நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க கவுண்டர் கேட்டீங்கன்னா நான் ஆன்சர் பண்ணுவேன். அதனால அவர் ஐயோ ஒரு மக்கு கிளாஸ் 3 டீச்சரா வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து உங்களுக்கு ஆன்சர் பண்ண வச்சுட்டாரு. ஸோ எல்லாரும் முடிஞ்சவங்க ஃபாஸ்ட் பண்ணுங்க, முடியாதவங்க இட்ஸ் ஓகே. வைகுண்ட ஏகாதசி, ஸோ எல்லாரும் நாம ஜபம் மெயின். ஸோ அது எவ்வளவு பிரேமா மாதாஜி நீங்க சொன்ன டவுட் எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா நம்ம சின்ன பத்துல இருந்து சைத்தன்யா கேள்விப்பட்டதே இல்ல, நான் புக்ல படிச்சதே இல்ல. யாரும் படிச்சிருக்கோம், நான் படிச்சதே இல்ல. சும்மா ஹிஸ்டரியில நாங்க பாடம் நடத்துவோம், ஹிஸ்டரியில மாதாஜி பாடம் நடத்திருக்கோம். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இவ்வளவு இம்பார்ட்டன்ட் வந்து இப்பதான் மாதாஜி தெரிஞ்சிட்டோம். அதுக்கு இவங்க எல்லாம் இவ்வளவு சொல்றாங்களேன்னு அப்பதான் இவருடைய இது தெரியும். சும்மா ஒரு பாடத்துக்காக குழந்தைங்களுக்காக. வைகுண்ட ஏகாதசி பத்தி கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்குல்ல இன்னைக்கு. மாதாஜி நமஸ்காரம். மாதாஜி ஹரே கிருஷ்ணா. நமஸ்காரம். நான் இன்னைக்குதான் வைகுண்ட ஏகாதசி ஃபர்ஸ்ட் இருக்கலாமான்னு எனக்கு ஐடியா இருந்து, அது எப்படி இருக்குது எனக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கணும். ஓகே, ஏகாதசி ரெகுலரா இருக்கிற புஷ்பா மாதாஜி நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, ஏகாதசிக்கு என்னெல்லாம் பண்ணணும். நான் விரதமே இருக்கிறேன். சரி, அப்ப விரதம் இருக்கிறவங்க யாரு சொல்லுங்க. நான் சொல்றேன் மாதாஜி. அதாவது சுத்தமா குளிச்சுட்டு அந்த இன்னைக்கு எல்லாம் நம்ம சில பேர் வந்து தண்ணி மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருப்பாங்க. அதான் அது சில பேர் வந்து பழங்கள் இதெல்லாம் சாப்பிடலாம். அதாவது தானியங்கள், எண்ணெய், கடல் எண்ணெய், கடுகு இதெல்லாத்தையும் நம்ம வந்து இன்னைக்கு அவாய்ட் பண்ணணும். பழங்கள் சாப்பிடலாம். வந்து இந்த இது இருக்கு இல்லையா, ஜவ்வரிசி, தண்ணி குடிக்கலாம். ஜவ்வரிசி அதான் லிக்விடா எது வேணா, ஆனா கஞ்சி எல்லாம் குடிக்க கூடாது. லிக்விடா இது மாதிரி பழ ஜூஸ் இதெல்லாம் குடிக்கலாம். பழங்கள் சாப்பிடலாம். தானியங்களை தவிர்த்திடணும். அப்புறம் வந்து இந்த மாதிரி இருந்து அன்னைக்கு பூரா பாஸ்டிங் இருந்துட்டு சாப்பிடக்கூடாது மாதாஜி. அதுதான் அரிசி ஃபுல்லா சாப்பிடவே கூடாது. தானியங்கள், கோதுமை, அரிசி, தானியங்கள் இதெல்லாம் இன்னைக்கு சேர்க்கக்கூடாது. எண்ணெய் வகைகள் சேரக்கூடாது. வேணும்னா அந்த இது ஜவ்வரிசில கிச்சடி மாதிரி பண்ணி சாப்பிடலாம். ஜவ்வரிசி என்ன வந்து கிரவுண்ட்நட் ஆயில், கோகனட் ஆயில் எடுக்கலாம். ஆயில் வந்து சாப்பிடலாம் மாதாஜி. வேர்க்கடலை சாப்பிடலாம். வேர்க்கடலை சொல்ல வரேன். வேர்க்கடலை நீங்க பிரேமா மாதாஜி சொல்லட்டும், அவங்க கேட்கட்டும், அப்புறமா சொல்லணும். வேர்க்கடலை, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி பூமி கீழே இருக்கிறது, அந்த மாதிரி உணவு வகைகளை நம்ம சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். சாமி அரிசி இருக்கு இல்லையா, அது சேர்த்துக்கலாம். இதுல எல்லாம் நம்ம ஏதாவது
சாப்பிட முடியாதவங்க, ஃபாஸ்டிங் இருக்க முடியாதவங்க இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அன்று இரவு ஃபுல்லா கண் முழிக்கணும். கண் முழிச்சு பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் நம்ம படிக்கணும், சாண்டிங் பண்ணணும். பண்ணிட்டு மறுநாள் காலையில பாரணை 8-10 மணிக்குள்ள பஜனை எல்லாரும் சேர்த்து பண்ணணும். எல்லாருக்கும் பஜனை முடியாது. உடம்பு முடியாதவங்க என்ன பண்றது மாதாஜி? தூக்கு கெட்டா எங்கேயா நடந்தா வேணா அங்க போலாம். வீட்டுல இருக்கிறவங்க பஜனை எல்லாம் பண்ண முடியாது. நான் என்ன பொறுத்த மட்டும் சொல்றேன். பாகவதம், பகவத்கீதை இதெல்லாம் படிச்சு சாண்டிங் பண்ணலாம். இரவு பூரா இருந்துட்டு மறுநாள் காலையில 10 மணிக்குள்ள நம்ம பாரணைய முடிக்கணும். அப்ப இதை என்னென்ன சேர்த்துக்கணும்னா அகத்திக்கீரை, நெல்லிக்காய், அகத்திக்கீரை இந்த மாதிரி இதெல்லாம் சேர்த்து நம்ம அந்த உணவுகளை 10 மணிக்குள்ள சாப்பிடணும். கம்பல்சரி இதெல்லாம் இல்ல, பிரேக் பண்ணணும் ஃபாஸ்டிங். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க தோசை சாப்பிட்டா கூட ஓகே. அண்ட் தண்ணியோட ஸ்டார்ட் பண்ணுவோம் யூசுவலா. மாதாஜி மாசத்துக்கு 2 முறையும் ஏகாதசி இருக்கும். ஆனா இந்த ஏகாதசி தூக்கம் இல்லாம இருக்கலாம்னா உடம்பு முடியாம போயிடுச்சு மாதாஜி. என்னால கூட முடியாது, நான் கூட தூங்கதான் போறேன். சோ அதான் நான் சொன்னேன், எடுத்த உடனே நான் சொன்னேன் உடம்பு முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்க. மாதாஜி, நானும் சிங்கார செல்வம் பிரபுஜியும் பார்த்தசாரதி கோயில்ல டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு இருக்கோம். பாத்தீங்களா? 2 பேர் இல்ல பிரபு, ஒரு செகண்ட் இருங்க, ஸ்பாட்லைட் போடுறேன். ஹரி போல். தேங்க்யூ மாதாஜி. ரொம்ப சந்தோஷம் மாதாஜி. ஆல் தி பெஸ்ட் பிரபு. வெரி நைஸ். விவேகானந்தா பிரபு எங்க இருக்கு வீடு? எனக்கு வந்து பூந்தமல்லி மாதாஜி. நான் அங்க இருந்து இங்க வந்துட்டேன். பிரபுஜியும் காலைல வந்துட்டாரு. இங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். அப்படியே கொஞ்சம் மேல காட்டிடுங்க பிரபு. கண்டிப்பா மாதாஜி. பெர்ஃபெக்ட். ஹரே ஹரே கிருஷ்ணா. அங்க வெளியில வந்து நம்ம பாசாதி கோயில்ல வந்து நம்ம பார்த்த சாரதி கூட இருக்கும் பிரபு. அந்த பிக்சர் வெரி நைஸ். சூப்பர். நல்ல கூட்டம் மாதாஜி. இன்னைக்கு நிறைய இருக்கும். உங்களை பார்த்ததே வாங்க பிரபு. வாசல் இருந்தா போதும், அப்படியே உள்ள கூட்டிட்டு வருவாங்க. வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா. தேங்க் யூ கிருஷ்ணா பிரபு. உங்களுக்கு தேங்க்ஸ். ஹரே கிருஷ்ணா. இதுக்கு விஷ்ணு சஹஸ்ரநாமம் போட்டது நான் அதை டெய்லி படிப்பேன் மாதாஜி. காலையிலும் சாயங்காலம் ஒரு தடவை படிப்பேன். நானும் படிப்பேன் பிரபு. போட்டுருங்க பிரபு, இங்க இதுல போட்டுருங்க மாதாஜி. இது குரூப்ல போட்டா என்கிட்ட சண்டைக்கு வருவாங்க. நான் வந்து ஸ்டாப் பண்ணிடலாமா? ஏதாவது சந்தேகம் இருக்கா? இல்லனா வாஞ்சா கல்பதருபியஸ்ய கிருபா சிந்துபிய ஏவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்த கோட்டி வைஷ்ணவஜே ஸ்ரீலா பிரபுபாத் ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே கிருஷ்ணா ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே ராம ஹரே ராம.